यहाँ पड़ता है पीएच क्या है बैक पे बैक पे बैक को கொஞ்சம் போட் பண்ணி செய்யுங்க இது போட் பண்ணிங்க Before okay அப்படி சைட் வச்சுக்கேன் மூணு வச்சுக்கேன் பண்ணி साथ करते कल भाज के இது வரைக்கும் ப்ராப்ளம் இருந்துச்சு இது வரைக்கும் ஒரு மாதிரி இருந்துச்சு ஆல்மோஸ்ட் ஓகே ஜஸ்ட் அப்படி பெண்ட் பண்ண பாடி பெண்ட் பண்ணு கொஞ்சம் பெண்ட் பண்ணு அப்படியே பின்னாடி படு இன்னும் பின்னாடி பேக் சைடு स्टॉक करेक्टा स्टॉक ಮಾಡಿ स्टॉक ಮೇಲೆ இருக்கா ಇರುತ್ತೆ कंसेंट्रेट पे स्टडी में कितने स्मेल है
எப்படி வச்சுட்டு மீன் வரக்கூடாது. ஓகே, மீன் வரக்கூடாது. உட்காந்துருங்க. உட்காருங்க. டெய்லி ஒரு 20 டைம் உட்காந்துருக்கோம். உட்காந்து அப்படியே அப்படியே எந்திரி. ஓகே, உட்காரு. அப்படி ஃபுல்லாக பிளேட் பட்டு ஃபுல்லாக பிளேட் பட்டு இப்படியே வச்சுக்கிறேன். இப்படியே வச்சுக்கிறேன். சரி, ஓகே. இப்போ போய் 2 நாளைக்கு ஒன்றும் பண்ணாங்கன்னா சரிங்களா, கொஞ்சம் ரெஸ்ட் வேணும். அதுக்கப்புறம் ஜாக்கிங் பண்ணுங்க. இப்படி வந்தனால தெரியாது. ஆமாம், அது கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. இல்லை, அது நான் பெயின் வர வச்சிருக்கேன். இடம் இல்லையா, நான் பெயின் வர வச்சது. சரிங்களா, பெயின் வந்தால் தான் நான். ஆமாம், இந்த இடம் தான் பெயின் வர வச்சது நான். சரியா, இப்போ இந்த கால் பாருங்க, முடிச்சிருக்கு இல்லையா, அவ்வளோ போகாது, போட்டு அமுக்கணும். சரிங்களா, இந்த கால் பாருங்க, இப்படி போகணும்னா இது வந்து ஸ்ட்ரெயிட் ஆகுது. இது நல்லா இருக்குங்க, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. இதுதானே ப்ராப்ளம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. நேற்று விட இப்போ மச்சு போயிட்டேன். நாளைக்கு இன்னும் நல்லா இருக்கும். சரிங்களா, கவலைப்பட இல்லை. இது ஆக்சுவலி என்ன ஆச்சுன்னா, இன்ஜெக்ஷன் போடாமல் இருந்ததா நடக்கு இல்லையா, ஸ்பான் டிஸ்ல பாருங்க, ஒட்டா தெரியும் பாருங்க, இப்படி இருக்கு. பார்த்த நேரம் இருக்கு பாருங்க, இது ஃபுல்லாக பாருங்க, இப்படி இருக்கு, இப்படி விளக்குது, ஜவுமா இருக்கும். இது ஒன்றே ஒன்று அப்படி நல்லா எடுக்கணும். அதுதான் பின்னெல்லாம் பாருங்க, எவ்வளோ கேப் இருக்கு பாருங்க, இவ்வளோ கேப் இருக்கு. இதெல்லாம் கேப் கொடுக்கல, கொஞ்சம் ஒன்று அப்படி ஓட்டிடுது. இது ஒன்றும் இல்லை, நீ உட்காந்து வச்சிருக்கீங்க இல்லையா, அது மட்டும் பண்ண போகும். ஒரு 1 வீக் கழிச்சு எனக்கு கால் பண்ணுங்க. இருக்கு.
லைட்டாக இருக்கும், கவலைப்பட தேவை. சரிங்களா? கலத்தப்பைங்க, கலந்து சரிங்க. ஒன்றும் இல்லைங்க, நேற்று இது வரைக்கும் ஓகே. ரொம்ப லைட்டாக இருக்குது, ரொம்ப இல்லை லைட்டாக. அந்த இன்ஜெக்ஷன் உங்களுக்கு பண்ணும்போது கொஞ்சம் தெரியாது. ஆமாம், இன்னும் கொஞ்சம் செய்யுங்க. சூப்பர். கை கை பிடிச்சிக்க, ஃப்ரெண்ட் வச்சுக்க, ஃப்ரெண்டு வச்சு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, வந்துடும். ஃப்ரெண்ட் பிடிச்சிக்க, வேறு முடியும்.